Hi friends, welcome to EroCafe. இன்னைக்கு கருணைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எடுத்திருக்க கருணைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து 2 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுக்க போகிறேன். ரெண்டு விசில் வந்துருச்சு. விசில் அடங்கினதும் தாளிச்சுக்கலாம். தாளிக்க தேவையான பொருட்கள்: சிறிதளவு பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சீரகம், பூண்டு, மிளகு 3ஐயும் இடித்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன். கிழங்கு ஸ்கின் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம தட்டி வச்சுருக்க சீரகம், பூண்டு, மிளகு 3ஐயும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் 3ஐயும் சேர்த்திக்கலாம். வதங்கினதும் அதில் வேக வச்சுருக்க கருணைக்கிழங்கை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் லோ ஃப்ளேமில் 10 to 15 மினிட்ஸ் மூடி போடாமல் வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு மூடி போடாமல் வேக வைக்கும்போது மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயம் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.